இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இது வந்து ஒன் ஆஃப் மை ஃபேவரட் ஹாபீஸ்னு சொல்லலாம். சின்ன வயசில் வந்து இதுக்காக நிறைய ஏங்கியிருக்கேன், கிடச்சதில்ல. ஸோ ஐ திங்க் நம்மளோட அந்த 90s 80s கிட்ஸோட ஒன் ஆஃப் தி ட்ரீம் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆர்சி கார்ஸ் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நம்ம பின்னாடி ஷெல்ஃபில் இருந்துகிட்டே இருந்துச்சு. சரி அன்பாக்ஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் இப்போ தான் வேக்சின் போட்டு வந்தேன், கோவிட் வேக்சின்னு ஃபைசர் போட்டு வந்துட்டு நேற்றுக்கு பாயிண்ட் வந்து நான் சொல்லிட்டுருந்தேன், டேய் தொண்டையெல்லாம் கவ்வர் மாதிரி இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி ஓகே அப்போனா சீக்கிரம் அன்பாக்சிங் அது பண்ணுங்க அப்படின்னா. ஸோ ரொம்ப பாசகார பையன். சரி ஓகே, ஸோ நம்ம வந்து இதை அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு அண்ட் இது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்மளோட ட்ரோன் ஒன்று இருக்குது. ஸோ அதுக்குள்ளே ரேஸ் விட போகிறோம். ஸோ இவங்க 2 பேரில் யார் வின் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எண்ட் ஆஃப் தி வீடியோவில் அந்த ரேஸ் இருக்குது. ஸோ வில் see it. ஸோ இதுக்கு முன்னாடியே நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஆர்சி பற்றி வந்து நான் வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். என்ன ராகுல் சின்ன பிள்ளைத்தனமாக கார், பொம்மை கார், ரிமோட் கார்லாம் வச்சு கிளிகிலன்னு விளாண்டுருக்கீங்க அப்படின்ட்டு. இட்ஸ் ஆக்சுவலி ப்ரொஃபஷனுங்க. ஸோ ஆர்சி ரேசிங் அப்படின்றது வந்து ப்ரொஃபஷன். இது ஏற்கனவே ஒரு வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். அண்ட் நம்ம தலை அஜித் கூட பார்த்திங்க அப்படின்னா வந்து ஹீ இஸ் அன் ஆர்சி பைலட் ஆக்சுவலி. ஸோ இதேமாரி ட்ரோன்லாம் வச்சுருக்காரு, ஹெலிகாப்டர்லாம் வச்சுருக்காரு. ஆர்சி பைலட் அவர், லைசன்ஸ்டு பைலட். அது வந்து ஒரு கிளாஸ் ஆஃப் ட்ரோன்ஸ் நீங்கள் ஓட்டணும், ஒரு ஹெலிகாப்டர்ஸ் நீங்கள் ஓட்டணும் அப்படின்னா வந்து ஆர்சி ஓட்டணுன்னா யூ ஹேவ் டு கெட் லைசன்ஸ். அட்லீஸ்ட் ஐ திங்க் ஒரு 2.5 kgsக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா வந்து யூ நீட் அ லைசன்ஸ். அது இல்லாமல் நீங்கள் வந்து ஓட்ட முடியாது, இட்ஸ் இல்லீகல். ஓகே, ஸோ அதெல்லாம் வந்து நான் ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம இந்த ஆர்சி காரை அன்பாக்ஸ் பண்ணிட்டு அண்ட் இதோட ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து இது மேலே வந்து ஒரு கோப்ரோ வச்சுட்டு நம்ம ஊர் சுற்றி வர போகிறோம். இப்படி ஒரு கோப்ரோ வச்சுட்டு ஊர் சுற்றி வர போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ரேஸ் விட போகிறோம். இதில் ஆக்சுவலி வந்து இதுவும் பைக்கும் ரேஸ் விடலான்னு நினச்சேன். பட் என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா, அந்த ஆர்சி வந்து ஜென்ரலாக ஒரு ஸ்ட்ரைட் லைனில் போகிறது வந்து அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இது வந்து 2 வீல் டிரைவ். இதே 4 வீல் டிரைவ்னா இன்னும் கொஞ்சம் கண்ட்ரோல்ஸ் கொஞ்சம் ஈஸி, ஓரளவுக்கு வந்து ஸ்டெபிலிட்டி இருக்கும். பட் 4 வீல் டிரைவ்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். அண்ட் ஸோ 2 வீல் டிரைவ்ஸ் வச்சு நம்ம ரேஸ் வந்து பைக்கு கார்லாம் விட்டோம்னா கண்டிப்பாக இது மேலே ஏற்றி நம்ம ஏதாவது ஒரு கொலர் அப்படி நடந்துடும். ஸோ அதனால் வந்து நம்ம ட்ரோனை வச்சு விட்டோம். ஸோ அவங்களால 2 பேரும் இன்ட்ராக்டே பண்ணிக்க மாட்டாங்க. ஓகே, ஸோ ஆர்சிக்குள்ளார வந்து போகிறதுக்கு முன்னாடி வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். ஃபர்ஸ்ட் திங் வந்து இது வந்து சும்மா ஒரு டாய் தானே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதிங்க. இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இட்ஸ் அ $multi-million, ப்ராப்ளி $1 billion இண்டஸ்ட்ரி எனக்கு வேர்ல்டு வைடு. இதுக்குன்னே நீங்கள் பார்த்து நிறைய வெப்சைட்ஸ்லாம் இருக்குது அண்ட் இதுக்குன்னு நிறைய டோர்னமெண்ட்ஸ்லாம் நடக்குது. அண்ட் தெர் ஆர் ப்ரொஃபஷனல் பிளேயர்ஸ் அண்ட் வேர்ல்டு லெவல் சாம்பியன்ஷிப்ஸ்லாம் நடக்கும். அண்ட் இதுலேயும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பயங்கர அட்வான்ஸ்டான ஆர்சிஸ்லாம் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஐ திங்க் திஸ் இஸ் 1:16 நினைக்கிறேன். 1:16 12 ஸ்கேல். இதிலே வந்து 1:5 ஸ்கேல்லாம் இருக்குது, விச் இஸ் லைக் ரியல் லார்ஜ் சைஸ் ஆர்சிஸ். தே ஆர் வெரி எக்ஸ்பென்சிவ். நீங்கள் ஃபைட்டர் ஜெட் பார்த்துருப்பீங்க அண்ட் பெரிய பெரிய ஏரோப்ளைன்ஸு, பெரிய பெரிய காரு, கிட்டத்தட்ட ரியல் கார் சைஸில் கொஞ்சம் இருக்கும். இந்த பகி அவ்வளோ பெருசு இருக்கும். ஸோ அந்தளவுக்கு வந்து இட் இஸ் அன் எக்ஸ்பென்சிவ் ஹாபி அண்ட் இட்ஸ் ஆக்சுவலி ஒர்த் வைல் ஹாபி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதில் வந்து நீங்கள் கற்றுக்கிற நிறைய நாலேஜ் வந்து யூ கேன் ஈவன் டூ லாட் ஆஃப் பிஸ்னஸ்ங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் வந்து இது வந்து ஸ்பேர் பார்ட்ஸ். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இந்தமாரி ஆர்சி கார்ஸ் வந்து இது வந்து ப்ரொஃபஷனல் கிரேட் கிடையாது. இட்ஸ் ஆமேச்சூர் கிரேட். இட்ஸ் லைக் சார்ட் ஆஃப் லைக் ஒரு மிட் ரேஞ்ச் நினைக்கிறேன். ஆமேச்சூர் டு ப்ரொஃபஷனல்குள்ளார நடுவில் இருக்கிறது. ரொம்ப பேசிக் கிடையாது, கிட்ஸ் கிடையாது. அஃப்கோர்ஸ் இட்ஸ் சார்ட் ஆஃப் லைக் அ ரேசிங் ஆர்சி ரேசிங் கார் தான் அது. பட் வந்து ஃபுல் ப்ரொஃபஷனல் கிரேட் கிடையாது. ஸோ இது வந்து சம்வேர் அரௌண்ட் $100 இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு காசுக்கு வந்து $5,000 அந்த ரேஞ்ச் இருக்கும். ஸோ இதுக்கு மேலே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் கிரேடில் பார்க்குறீங்க, 4 வீல் டிரைவ் பார்க்குறீங்க, இல்லை நைட்ரோ கார்ஸ் பார்க்குறீங்க. ஸோ அதெல்லாம் வந்து இட் கோஸ் அரவுண்ட் $300 வரும். ஸோ கிட்டத்தட்ட நம்ம ஒரு காசுக்கு 15,000 20,000 வரும். அண்ட் அந்தளவுக்கு இருக்கிறதுல வந்து என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, அது நான் உடையாமல் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. ஏன்னா இதுவே நீங்கள் பார்த்தீங்கன்னா 15 km/h வந்து இது ஸ்பீடு. அந்த ஸ்பீடில் கொண்டு போய் நீங்கள் விட்டிங்கன்னா தெர் இஸ் ஆக்சுவலி கிராஷ் எனர்ஜிஸ்லாம் வந்து கண்டிப்பாக இது வந்து வேறு இடத்துல டைவர்ட் பண்ணும். ஸோ அந்தளவுக்கு வந்து தே வுட் ஹவ் டன் சம் இன்ஜினியரிங். பட் இட்ஸ் ஸ்டில் பிளாஸ்டிக். ஸோ நீங்கள் என்ன தான் போயிட்டு வச்சு இடித்தாலும் அட் ஒன் பாயிண்ட் வந்து இட் வில் ஸ்டில் பிரேக். அண்ட் 15 km வந்து இட்ஸ் அ சேஃபர் திங் ஃபார் கிட்ஸ். ஸோ அதனால் அவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் பிரேக் பண்ண மாட்டாங்க. அண்ட் ஆவரேஜ் வந்து இதில் இதே ப்ரைஸ் ரேஞ்ச் $100 நீங்கள் பார்த்தீங்கன்னா யூ கேன் ஈஸிலி ஃபைண்ட் ஆர்சிஸ் வந்து விச் டாப்ஸ் அரௌண்ட் 50 km 60 km. ஒரு ஃபன் ஃபேக்ட் வந்து டாப் மோஸ்ட் ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சி கார்ஸில் வந்து 356 km/h. அது வந்து உங்களுக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு ஆம்ப்ளிடியூட் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம BMW S1000 பைக்கை விட வந்து ஃபாஸ்ட். அது இந்த BMW S1000 வந்து நான் போன மேக்ஸ் வந்து 245 km/h. அண்ட் ஐ திங்க் அதோட மேக்ஸ் ஸ்பீட் வந்து இஃப் ஐ புட் த ரெட் சிப் அண்ட் ப்ராப்ளி
it goes around like 270, 280, 290 போகும்னு நினைக்கிறேன். we need to check it anyway. ஸோ அதனால் வந்து தேர் நாட் சும்மா வந்து டாய்ஸ் கிடையாது. ஓகே நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம நல்ல டாய்ஸ் வாங்கி கொடுப்போம், $300 ஒரு ஆர்சி கார் வாங்கி கொடுப்போம் அப்படின்னிங்கன்னா they might actually kill themselves. ஏன்னா இது வந்து it goes very fast. ஸோ அதனால் யூ ஹேவ் டு பி கேர்ஃபுல், இட்ஸ் நாட் அ டாய். எனிவே ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்னா அன்பாக்ஸ் பண்ணுவோம். அன்பாக்ஸ் பண்ணிட்டு நம்ம ரேஸ் விடுவோம். ஸோ ரொம்ப நாள் கணக்கு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு வழியாக வந்து நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இதில் என்ன ஒன்று அப்படின்னா வந்து மெயின் திங் வந்து இது வந்து நம்ம இட்ஸ் அ சார்ட் ஆஃப் லைக் அ டீசென்ட் ஆர்சி. ஸோ அதனால் நான் என்ன நினச்சேன்னா சரி ஓகே இது வந்து ப்ராப்பராக வந்து நம்ம கேமராலாம் செட் பண்ணி பொறுமையாக பண்ணுவோன்ட்டு அந்த பொறுமை வந்து கிட்டத்தட்ட 1 வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த கார் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 வருஷமாக அந்த ஷெல்ஃப் மேலேயே இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு வழியாக அது முடிச்சாச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. கிளைம்பிங் ஆங்கிள் வந்து 35 degrees அண்ட் ஆல் வீல் சஸ்பென்ஷன். சம்டைம்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்சிஸில் வந்து சிங்கிள் சஸ்பென்ஷன் இருக்கும். ஒரே சென்ட்ரலைஸ்டாக ஒரு ஃப்ரண்ட் ஆக்சலுக்கு ஒரு சஸ்பென்ஷன் இருக்கும், பேக் ஆக்சலுக்கு ஒரு சஸ்பென்ஷன் இருக்கும். அண்ட் விச் இஸ் ஓகே, ஏன்னா லெஸ் த மூவிங் பார்ட்ஸ் வந்து லெஸ் த பிரேக்கேஜஸ். ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் சஸ்பென்ஷன்ஸ் இருக்கும். இதுக்கு ஒரு சஸ்பென்ஷன், இதுக்கு ஒரு சஸ்பென்ஷன், இதுக்கு ஒன்று. அண்ட் ஸோ விச் இஸ் குட், லைக் இஃப் யூ நோ ஹவு டு மேனேஜ்னால் வந்து இட் இஸ் ஈஸி. அண்ட் இது வந்து டஸ்ட் ப்ரூஃப் கைஸ், அகெயின் நதர் திங். ஸோ இந்த ஆர்சிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன விஷயம் செக் பண்ணணுன்னா இது வந்து டஸ்ட் ப்ரூஃபாக இருக்கா, இது வந்து வாட்டர் ப்ரூஃபாக இருக்கா, இதெல்லாம் செக் பண்ணணும். இது வந்து பேசிக்காக வந்து நீங்கள் பின்னாடி இருக்கிற பட்டன்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்னதாக மேலே வந்து ஒரு மோல்டு மாரி போட்டு கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் இருக்கதான் செக் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு உள்ளாரெலாம் நிறைய மண் போய்டும், தண்ணி போய்டும், அதுக்கப்புறம் அது ஒர்க் ஆகாது. ஸோ அதனால் டஸ்ட் ப்ரூஃப், வாட்டர் ப்ரூஃப் இருக்கான்னு செக் பண்ணுங்கள். வாட்டர் ப்ரூஃப்னா ஒரு சின்ன ரப்பர் பீடிங் மாதிரி இருக்கும், அந்த பேட்டரி பேக் எல்லாத்துலேயும் உள்ளார. ஸோ தண்ணி போகாமல் இருக்கும், அண்ட் தண்ணி போனாலும் ஒன்றும் ஆகாது. ஸோ தட்ஸ் சார்ட் ஆஃப் திங்ஸ் வந்து யூ நீட் டு செக் இட். இது சும்மா பேசிக்காக வந்து கொஞ்சம் நைட்ரோ மாரி கொஞ்சம் ஒரு இன்ஜின் தெரிகிற மாதிரி ஒரு சின்ன கிமிக் இது. மற்றபடி இட்ஸ் டசன்ட் டூ எனிதிங். அண்ட் இது வந்து 2-wheel drive இது. ஸோ ரியர் வீல்ஸ் மட்டும்தான் வந்து பவர் ட்ரெயின். ஸோ ரியர் வீல் டிரைவ் இது. ஸோ ஃப்ரண்ட் வீல்ஸ் வந்து இட்ஸ் பேசிக்காக வந்து இதுக்கு மட்டும்தான், டிரெக்ஷன்ஸ்க்கு மட்டும்தான். அண்ட் 2-wheel versus 4-wheel வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா வந்து 2 wheels வந்து இட்ஸ் ஃபாஸ்டர் அண்ட் நல்லா கொஞ்சம் ட்ரிக்ஸ்லாம் பண்ணலாம், ஸ்கிட் பண்ணலாம், ட்ரிஃப்ட் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் பண்ணலாம். 4-wheel drive வந்து கண்ட்ரோல் ரொம்ப ஈஸி. ஸோ பிகினர்ஸ்க்கு வந்து கண்ட்ரோல் இருக்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ தே ஃபீல் கான்ஃபிடென்ட். இல்லைனா இது வந்து ஓட்டுறது வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ ஈவன் நீங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், யூ டோன்ட் ஃபீல் கம்ப்ளீட்லி அண்டர் கண்ட்ரோல். நீங்கள் இந்த டேரக்ஷனில் இப்படி போகணும்னு நினச்சி பண்ணீங்க அப்படின்னா வந்து அந்த டேரக்ஷனில் எல்லாம் போகாது. ஸோ அதனால் 4-wheel drive இஸ் மச் ஈஸியர் டு கண்ட்ரோல். 2-wheel இஸ் மச் ஃபாஸ்டர் அண்ட் ட்ரிக்ஸ் நிறையா பண்ணலாம். அண்ட் another thing is 4-wheel drives வந்து நிறைய மூவிங் பார்ட்ஸ் இருக்குது. ஸோ முன்னாடியே ஒரு டிரைவ் ட்ரெண்ட் இருக்குது. ஸோ அதனால் வந்து பிரேக்கேஜஸ் இருக்கும். ஸோ இட் பிகம்ஸ் எக்ஸ்பென்சிவ். ஸோ அண்ட் முக்கால்வாசி இந்த மாதிரி ஆர்சிஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 2 ஆப்ஷன் இருக்கும். ஒன்று வந்து ஆர்டிஆர் வெர்ஷன், நான் ஆர்டிஆர் வெர்ஷன். ஸோ ஆர்டிஆர்ன்றது ரெடி டு ரன். ஸோ இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இட்ஸ் ரெடி டு ரன். ஸோ இதில் நீங்கள் எதுவுமே அசம்பிள் பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயமே கிடையாது, பேட்டரி மட்டும் தான் போடணும். அண்ட் சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக சாசிலேருந்து எல்லாமே தனித்தனியாக வரும். நீங்கள் தான் மோட்டரை வைப்பீங்க, சாசி வைப்பீங்க, பின்னாடி வந்து பேட்டரி பேக் கனெக்ட் பண்ணுவீங்க, வீல்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணுவீங்க, சஸ்பென்ஷன் வைப்பீங்க, ஸோ இந்த மேலே இருக்கிற பாடி ஸ்கின் வைப்பீங்க. இது எல்லாமே நீங்கள் பண்ணுவீங்க. ஈவன் பெயிண்டிங்லாம் கூட நீங்கள் பண்ணுவீங்க. ஸோ அந்தமாரி வந்து கம்ப்ளீட் கஸ்டமைசேஷன் பேஸ்லாம் வரும், விச் இஸ் லைக் பிட் ஹையர் அண்ட். பட் அதில் இன்னும் ஒரு அட்வான்டேஜஸ் அப்படின்னா வந்து இதில் ஏதாவது உடஞ்சிச்சுன்னா யூ நோ ஹவு டு ரீப்ளேஸ் இட், விச் இஸ் ஆக்சுவலி அ நாலேஜ். அண்ட் ஏன்னா இந்த ஆர்சிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் லெவல் பண்ணுறவங்க வந்து அவங்களால ஃபிக்ஸ் கூட பண்ண முடியாது. சம்டைம்ஸ் வந்து கடையில் கொண்டு போய் கொடுப்பாங்க. அது ஆக்சுவலி வந்து ஒரு ப்ரொஃபஷன். அங்கே வந்து ஒரு மெக்கானிக் மேலே ஒருத்தர் இருப்பார், அவர் டெய்லி இதெல்லாம் ஃபிக்ஸ்லாம் பண்ணிருப்பாங்க. தே பெய்ட் அ லாட். ஒரு எக்ஸாம்பிள் வந்து சொல்லணும்னா, அவருக்கு வந்து லாஸ்ட் டைம் கேட்டப்போ வந்து சம்வேர் அரௌண்ட் $30 to $40 per hour. ஒரு மணி நேரத்துக்கு வந்து கிட்டத்தட்ட $2000. ஸோ இப்போ பாருங்க, இட்ஸ் a pretty decent job. பட் அதுக்கு வந்து நிறைய பிராண்ட்ஸை பற்றி தெரிஞ்சிருக்கணும், நிறைய ஸ்பேர் பார்ட்ஸை பற்றி தெரிஞ்சிருக்கணும். இட்ஸ் a வெரி பிக் ஏரியாங்க. அண்ட் இதில் எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் என்னென்னா பேட்டரிஸ் வந்து நிறைய ஆர்சிஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட் ரீசார்ஜபிள் பேட்டரிஸ் வரும். அண்ட் தேர் ஆர் 2 types of batteries. ஒன்று வந்து நிக்கல் மெட்டல் ஹைப்ரிட் பேட்டரிஸ் ஒன்று இருக்கும், விச் இஸ் த சீப்பஸ்ட் ஒன். அண்ட் இன்னொன்று வந்து ஆல்கலைன் பேட்டரிஸ். இப்போ நம்ம இதில் போடுறது பார்த்தீங்கன்னா ரெகுலர் ஆல்கலைன் AAA பேட்டரிஸ், இது AA அந்தமாரி பேட்டரிஸ் இது. அண்ட் another one is லிப்போ பேட்டரிஸ் வந்து இட்ஸ் தி மோஸ்ட் எஃபிஷியன்ட். ஏன்னா அது என்னென்னா ஒரு அந்த பவர் ஹோல்டு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்மல் பேட்டரிஸில் வந்து சீக்கிரம் போயிடும். நீங்கள் யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த பவர் வந்து அந்தளவுக்கு ஹோல்ட் பண்ணாது. வேறு லிப்போ பேட்டரிஸ் வந்து பவர் ஹோல்ட் பண்ணும். அது எங்கே நம்ம யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, டைசன் வேக்யூம் கிளீனர் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா வந்து அங்கெல்லாம் நம்ம தான் யூஸ் பண்ணுவோம். அண்ட் ஒரு ரீசன் வந்து அதனால தான் வந்து டைசன் வேக்யூம் கிளீனர் வந்து இந்த வயர்லெஸ் வேக்யூம் கிளீனர் அப்படின்ற ஒரு கான்செப்ட் பாப்புலர் ஆனதே வந்து லிப்போ பேட்டரிஸ் அண்ட் ப்ரஷ்லெஸ் மோட்டர்ஸ், இது 2 விஷயத்தினால தான்.
அண்ட் இதோட பவர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து விச் இஸ் வெரி குட் அண்ட் 15 km/h வந்து இட் இஸ் டீசென்ட் பவர் அது. அதனால் ரொம்ப கிட்ஸ் கிட்டலாம் தனியாக கொடுத்து விளையாட சொன்னீங்கன்னா தே மைட் ஆக்சுவலி அவங்க காலில் வந்து குதிச்சுன்னா இட் மைட் ஆக்சுவலி ப்ரூஸ் தம். ஸோ அதனால் ஜஸ்ட் பி பிட் காஷியஸ். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்ம பகியில் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு கோப்ரோ மேலே வச்சுட்டு நம்ம அதை ட்ராக் பண்ணுறோம். ஸோ அது போகிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இது நிறைய ஃபுட்டேஜ் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் போட்டு உங்களுக்கு போர் அடிக்க வேணாம். இந்த வீடியோ வந்து நான் சும்மா ஒரு 9 minutes 10 minutes வைக்கணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து இன்ஜின். ஸோ இன்ஜின் வந்து இதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆர்சியில் வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் பேஸ்ட் இன்ஜின் இருக்குது. அண்ட் இன்னொன்று வந்து ஐசி இன்டர்னல் கம்பஷன். நம்ம எப்படி பைக்கு காசுலாம் வந்து பெட்ரோல் போட்டு போடுறோமோ அந்தமாரி இன்டர்னல் கம்பஷன் பேஸ்ட் இருக்குது. அண்ட் தட் இஸ் கால்ட் நைட்ரோ. ஸோ நைட்ரோவில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா வந்து இட்ஸ் எக்ஸ்பென்சிவ் டு மேனேஜ். அண்ட் அதில் வந்து நீங்கள் ஃபியூவல் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டான மிக்சரில் போடணும். டக்குனு பெட்ரோல் நீங்கள் எத்தனால் அப்படி டேரெக்டாக நீங்கள் போட முடியாது. அதில் மிக்சர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபியூல் மிக்சர் வந்து இட்ஸ் லைக் நைட்ரோ மீத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சின்னதாக ஒரு கேன் மாரி கிடைக்கும். ஸோ அது ஒன்று இருக்குது. அப்புறம் மெத்தனால், அதுக்கப்புறம் ஆயில் வந்து லூப்ரிகண்ட் அது கூட கலந்து ஓட்டணும். ஸோ விச் இஸ் லைக் லான் மோவர்க்கெலாம் நீங்கள் போடுவீங்க. பழைய டிவி 50க்குலாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் ஆயில் வந்து சேர்த்து பெட்ரோல் கூட போடுவீங்க. ஸோ அந்த மாதிரி போடணும். அதில் மெயின்டெனன்ஸ் அதிகம், நாய்ஸ் அதிகம், நிறைய காம்படிஷன்ஸ் வந்து நைட்ரோ இருக்காது. நைட்ரோ பேஸ்டு காம்படிஷன்ஸ் வந்து தனியாகவே இருக்கும். அண்ட் ஆர்சி நைட்ரோ ஜென்ரலாக மிக்ஸே பண்ண மாட்டாங்க. அண்ட் எலக்ட்ரிக் மோட்டர்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரஷ்லெஸ் மோட்டர்ஸ்னு இருக்குது. இது வந்து ப்ரஷ் மோட்டர்ஸ்னு நினைக்கிறேன், விச் இஸ் சீப்பர். ப்ரஷ்லெஸ் மோட்டர்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். நம்ம இந்த டைசன் வேக்யூம் கிளீனர் அகெயின் வந்து தே யூஸ் ப்ரஷ்லெஸ் மோட்டர்ஸு. அண்ட் ஸோ இது வந்து ஒரு நைஸ் ட்ரோன் ஃபுட்டேஜ். ரொம்ப நாள் கழிச்சு ட்ரோனை வந்து வெளில எடுத்தோம். நடுவில் வந்து நிறைய மழைலாம் பெஞ்சிட்டு இருந்துச்சு, எடுக்கவே இல்லை. அண்ட் நம்மளோட மேவிக் ஏர் ட்ரோன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது தனியாக நான் வீடியோஸ் போட்டிருந்தேன். ஸோ இது வந்து ஏர் 2 அப்படின்றது. இதோட டாப் ஸ்பீடு பார்த்திங்கன்னா 68 km/h. ஸோ சாதாரண கிடையாது. ஸோ இவங்க வந்து வெறும் 15 தான். ஸோ உங்களுக்கு ரேஸ் வச்சு அவங்க ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க, விச் இஸ் ஓகே. பட் சும்மா ஒரு ஃபன்னுக்காக தான் அதை நம்ம பண்ணோம். அண்ட் வீடியோஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா வந்து டாப் நாச்சுங்க. ஸோ இதில் இருக்கிறதுல மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் பார்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிம்பல் அண்ட் இந்த கேமரா தான். அண்ட் திஸ் இஸ் ஒன் ஆஃப் தி ஒர்த் வைல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து இப்போ இந்த ஆர்சிஸை பொறுத்த வரைக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. ஆஃப் ரோட்ஸ் இருக்குது. இது வந்து ஆஃப் ரோடு இது. அண்ட் ட்ரிஃப்ட் கார்ஸ் இருக்குது, விச் இஸ் பேசிக்லி நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே ஓட்டுறது, நல்ல ஒரு பிட்டுமன் சர்ஃபேஸ், கான்க்ரீட் சர்ஃபேஸில் ஓட்டுறது. அதுக்கப்புறம் வந்து பகி டைப்ஸ் இருக்குது. இதிலே மாரியே தான் இருக்கும், பகி டைப்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஷார்ட் கோர்ஸ்னு இருக்குது. அண்ட் ஷார்ட் கோர்ஸ் தான் வந்து ஒன் ஆஃப் தி எக்ஸ்பென்சிவ் ஒன்ஸு. அதுக்கப்புறம் ஸ்டேடியம் ட்ரக்ஸு, அதுக்கப்புறம் வந்து கிராலர்ஸ் அண்ட் மான்ஸ்டர் ட்ரக்ஸ். ஷார்ட் கோர்ஸ் வந்து என்னென்னா ரெகுலர் கார்ஸ் வந்து எஸ்யூவிஸ் வந்து அப்படியே சின்னதாக ஸ்கேல் டவுன் பண்ண அப்படி இருக்கும். ஸோ அப்படின்ற மாதிரி செம்ம அழகாக இருக்கும். அண்ட் செம்ம எக்ஸ்பென்சிவ்ங்க. லாஸ்ட் டைம் நான் இன்னொரு வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். அதை ஆல்மோஸ்ட் லைக் $600 அது பார்க்கறதுக்கு நெஜ கிராண்ட் செரோக்கி, ஜீப்போட கிராண்ட் செரோக்கி நீங்கள் அப்படியே கூகுள் பண்ணி பாருங்கள். அது அப்படியே ஸ்கேல் டவுன் பண்ணி 1:16:12 ஸ்கேலில் வச்சு அப்படி இருக்கும். அவ்வளோ க்யூட்டாக அது மேலே ஆக்சுவலாக அந்த ஒரு ரியலிஸ்டிக் லுக்கு கொடுக்கறதுக்காக அந்த ஃபினிஷ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ டீட்டெயில்டாக இருந்துச்சு. அண்ட் அதை அப்படியே நீங்கள் ஷோ கேஸில் வச்சிங்கன்னு வச்சுங்களேன், பார்த்துட்டே இருக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து இட் வாஸ் சூப்பர் இம்ப்ரெசிவ் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ஸோ தட்ஸ் ஆல் த டிஃப்ரெண்ட் வெர்ஷன்ஸு. ஐ திங்க் நம்ம நிறைய விஷயம் கவர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். அண்ட் ஃபைனல் பார்ட் வந்து இந்த ரேஸ். ஸோ நம்ம ஆர்சி கார் வின் பண்ண போகிறாங்களா, நம்மளோட ட்ரோன் வின் பண்ண போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேஸ் விட போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இதில் என்ன ஒரு பிரச்சனை, 2 வீல் டிரைவில் வந்து அந்த ஆக்சில் வந்து ஸ்ட்ரைட்டாகவே இருக்காது. ரோட்டில் சின்னதாக ஒரு கல்லுகள் இருந்துச்சுன்னா டக்குன்னு திரும்பிடும். ஸோ அதனால் அது கொஞ்சம் ட்ரைனிங்லாம் எடுக்கணும். ஸோ ட்ரைனிங்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு டிரைவர் வேறு ஒன்று வேணும். இதுக்கு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு க்ரூவே இருந்துச்சுங்க. எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க பசங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஆளாளுக்கு ஒரு வேலை. ட்ரோன் ஃப்ளை பண்ணுறது நான் தான் பண்ண முடியும். ஸோ அதனால் ட்ரோன் நான் ஃப்ளை பண்ணேன். ஸோ ஆர்சி கார் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு ஆள், அதுக்கப்புறம் அது வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆள். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்டையர் க்ரூவே நம்ம கூட இருந்துச்சு. ஸோ எல்லோரும் சேர்ந்து இந்த வீடியோ பண்ணோம். அண்ட் ஸோ நெக்ஸ்ட் டைம் இருந்துச்சுன்னா நம்ம பைக் வர்சஸ் ட்ரோன் வீடியோ நம்ம அதை ஒன்று போடுவோம். ஓகே, ஆல்ரைட் கைஸ், வில் கேட்ச் அப் அகெயின் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் சியர்ஸ்.